என்ன தொட்டுட்டல்ல எண்ணி 7 நாளுக்குள்ள ஒண்ணு பண்ணி காட்டுறேன்டா. டீயை போடுறான் எடுக்கிறான். ஏதோ இந்தி கெட்ட வார்த்தை போல எவனையோ திட்டி நம்ம ஊர் மாதிரி பண்ணிருக்காங்க, அதை எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. எத்தனை கொக்கோ கொக்கோ கொக்கோன்னு காதுல கேட்டுக்கிட்டே இருக்கா. இந்த பழைய டீசல் மோட்டருங்க, இதை போட்டு தான் அப்பெல்லாம் வந்து இந்த கிணத்துக்கு நம்ம நீர் பாய்ச்சறது. இப்பெல்லாம் ஃபுல்லா எலக்ட்ரிக் மோட்டர் ஆகி போச்சு. இதுலயுமாடா எத்தனை கொக்கோ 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 அடம் கொக்கா மக்கா எங்கிட்டு போனாலுமா சை. என்ன போனை தூக்கி போட்டதுக்கு அப்புறம் கேக்குது கோபி எப்படி இருக்கு, நல்லா இருக்கியா? ஏன் உனக்கு கோபின்னு ஒரே இதா கூப்பிட்டா ஆகாதா? அதான கொக்கோ கொக்கோ இல்ல இப்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கல, கொக்கோ கொக்கோ கோபி எரிச்சலா இருக்கா? போன்லயே அதையே பண்றாங்க, நீ பண்ணாதடா. சரி வா போமா. எங்க கோகார்ட் கோகார்ட் காசு அதிகமாகும், நான் வரல. அப்ப கொக்கோ என்னது கொக்கோ வரலான்னு. கொக்கோ இந்தியா சுதந்திரம் வாங்கி 1947க்கு அப்புறம் எங்கேயாவது யங்ஸ்டர்ஸ் நம்ம வயசுல கோகோ விளையாடி பாத்திருக்கா? அத ஸ்போர்ட்ஸா விளையாடுறவங்க விளையாடுவாங்க. அந்த ரீல்ஸ பூரா பாத்துட்டு தானே வந்து என்ன வெறுப்பேத்துற. இல்ல பண்ணுவியா? இனி கொக்கோன்னு சொல்லுவியா? இனி கொக்கோ வரக்கூடாது. கொக்கோ மிட்டாய் கூட திங்க கூடாது. பிஞ்சிரு செருப்பு. எங்க போனாலும் இதே செஞ்சு என்னடா? இல்ல பாட்டு ஒண்ணு பாட்டு போறாங்க. என்ன பாட்டு? கூலி பைய வை. அது குக்கு கூலி பவர் ஹவுஸ் தானடா போட்டுருந்தாங்க. அப்படியே அவரு கூலி பை வை அப்படின்னு நினைச்சேன். பாட்டை மாத்தி விடுறாங்க பாருங்க இவங்க.